அடர்ந்த காடின் நடுவே பச்சை வெளிச்சம் தரையில் சிதறிக் கிடந்த ஒரு அமைதியான காலை. மரங்களின் கிளைகள் வழியாக சூரிய கதிர்கள் தங்கத் துகள்களாய் விழுந்தன. அந்த அமைதிக்குள் மெதுவாக அசைந்தது ஒரே ஒரு பெரிய நிழல். அது ஆரணி, இந்த காட்டின் மூத்த யானை. ஆரணி ஆற்றின் நடுவே நின்றபடி தண்ணீரை தன் துவிக்கையாக அள்ளி முகத்தில் தெளித்தாள். அந்த ஆறு அவளுக்கு ஒரு கண்ணாடி போல. அதில் அவள் பார்த்தாள் தன் இளமை நாட்களை. கூட்டமாகச் சிரித்த குட்டிகள், ஒலித்த காட்டுப்பாதைகள், பயமின்றி நடந்த நாட்கள். ஒரு நாள் காட்டின் எல்லையில் மனிதர்களின் சத்தம் ஒலித்தது. மரங்கள் விழுந்தன, பாதைகள் மாறின, குட்டிகள் பயந்து ஓடின. ஆனால் ஆரணி ஓடவில்லை. இந்த காடு என் தாய் என்று அவள் மனம் சொன்னது. இதை காக்க நான் இருக்கிறேன். இசை நம்பிக்கையுடன். அன்று முதல் ஆரணி இந்த ஆற்றின் அருகே ஒரு அடையாளமாக நின்றாள். மான்குட்டிகள் அவளை பார்த்தால் பயமின்றி தண்ணீர் குடித்தன. பறவைகள் அவள் மேல் அமர்ந்து பாடின. இரவில் ஆபத்து வந்தால் ஆரணியின் குரல் முழு காட்டையும் எச்சரித்தது. வருடங்கள் கடந்தன. மனிதர்களும் மாறினார்கள். காட்டின் அமைதியை புரிந்து கொண்டார்கள். மரங்களை மீண்டும் நட்டார்கள்.